हरे कृष्णा रिकॉर्डिंग लिए पढ़ रहे हैं हरे कृष्णा कमला माताजी ऑडियो वीडियो ओके लिया यस माताजी ओके இருக்கு தேங்க்யூ மா ஹரே கிருஷ்ணா இஸ்கான் மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து டே 13 சாப்டர் 13 படிக்க போகிறோம். ப்ரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இது ராதா கோவிந்தா டெம்பிள் இஸ்கான்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டேட்டி. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூத்தலே श्रीमदे भक्ति वेदांत स्वामी निति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवाद पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंद गोप कुमाराय गोविंदाय नमो नमः नम पंकज नाभाय नम पंकज मालिने नम पंकज नेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा शिवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. நேற்றுக்கு சாப்டர் 12ல என்ன படித்தோம் அப்படிங்கிறது ஒரு ரீகேப் போட்டுறேன். அதாவது பக்தி யோகத்தின் லாஸ்ட் சாப்டர் நேற்றுக்கு பார்த்தது. பக்தி யோகம் தெரிந்து கொள்ள வேறு அத்தியாயம் இல்லை. பக்தி யோகத்தில் நமக்கு ஒரு சிக்னல் நவவித பக்தி கிடைச்சது. எவ்ரி வே ஈஸி வே சாண்டிங் தான் அதுக்கு அந்த பக்தி யோகத்தில் நம்ம முன்னேறதுக்கு ஒழுங்குமுறை ஃபோர் ரெகுலேட்டரி பிரின்சிபிள்ஸை கடைபிடித்து சாண்டிங் பண்ணணும். கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே. பகவான் கிருஷ்ணருக்கு செய்யப்படும் தூய பக்தி தொண்டு பக்தி யோகம் எனப்படுகிறது. ஆன்மீகத்தின் இறுதி இலக்கான தூய கிருஷ்ண பிரேமியை அடைவதற்கு இதுவே மிக உயர்ந்த மிக தகுதியான வழிமுறையாகும். இந்த உன்னத பாதையை பின்பற்றுவோர் தெய்வீக குணங்களை வளர்த்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு படித்தோம். இன்னைக்கு படிக்கப்படும் சாப்டர் கஷேத்ரஜ்ய விபாக யோகம். இயற்கையும் அனுபவிப்பவரும் உணர்வும். ஓகே, இயற்கையும் அனுபவிப்பவரும் உணர்வும். எவன் ஒருவன் உடலுக்கும் ஆத்மாவிற்கும் உள்ள வித்தியாசம், அவற்றிற்கு அப்பால் உள்ள பரமாத்மா ஆகியவற்றை உணர்கிறானோ அவன் இந்த பௌதிக உலகிலிருந்து முக்தி அடைகிறான். நான் உடல் அல்லே, ஆத்மா உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழிவில்லாதது. இது எவனுக்கு புரிஞ்சுதோ அவன் ஈஸியா முக்தி அடையலாம். ஓகே, இந்த சரீரத்தை ஞானிகள் கஷேத்திரம் என்று சொல்லுகிறார்கள். சரீரத்தை எப்படி சொல்றாலும் கஷேத்திரம்னு சொல்றோம். கஷேத்திரம் சரீரத்தை ஞானிகள் கஷேத்திரம் என்று சொல்லுகிறார்கள். இந்த சரீரத்தை கஷேத்திரன் என்று எவன் அறிகிறானோ அவன் கஷேத்திரஞன் என்று கூறுகிறார்கள். ஓகேயா, கஷேத்திரனா சரீரம். அந்த கஷேத்திரத்தை யாருக்கு புரியுறதோ அது பேர் அவன் கஷேத்திரஞன் என்று சொல்ல. கஷேத்திரம்னா பாடி சரீரம், கஷேத்திரஞனா அப்சர்வர் இந்த பாடி சோல். ஓகே, இது ரெண்டுத்தையும் வரிசையா பார்த்துட்டே வாங்க. 5 தெரிஞ்சதுன்னா இந்த சாப்டர் புரிஞ்சு போயிடும். கஷேத்திரன்னா என்ன? உடல். கஷேத்திரங்க அப்படி கஷேத்திரஞான அப்படின்னா அப்சர்வர் இந்த பாடி. அதாவது சரீரத்தை கஷேத்திரம் என்று எவன் அறிகிறானோ அவன் கஷேத்திரஞன் என்று அறியப்படுகிறான். ஓகே, ஒன்றுமில்லை. இப்போ நம்ம காத்தால எழுந்துட்டு ஒரு வாக்கிங் பண்ணுறோன்ட்டு போகிறோம். அப்போ போகும்போது நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கறதே நம்ம போகணும்னு நினச்சிக்கிறதுக்கே காரணமாக இருக்கிறது கூடவே அது நம்ம இதயத்தில் இருக்கிற ஆத்மாவோட கூடவே சேர்ந்து இருக்க பரமாத்மா. அந்த பரமாத்மாவுக்கு நல்லாவே நம்ம என்ன பண்ண போகிறோமோ நம்ம நினச்சிருக்கோம். நான் தான் வாக்கிங் போகிறேன், நான் போயிருக்கேன், இது எப்படி பகவானுக்கு எப்படி தெரியும்? பகவான் தான் நம்மளை போன்னு சொல்கிறது, வேண்டான்னு சொல்கிறது எல்லாமே அவர் கூடவே இருந்துட்டு நம்மளை பார்த்துட்டு இருக்காரு. நம்ம இப்போ செய்கிற ஆக்ஷன் அவர் இருக்குது. நமக்கு பூர்ண சுதந்திரம் கொடுத்துருக்காரு. இருந்தாலும் நம்ம பண்ணுறது எல்லாத்தையும் அவர் நோட் பண்ணிட்டு தான் இருக்காரு. என்ன அது எல்லாம் சூப்பர் சோல் கிருஷ்ணா வந்து கிருஷ்ணாவுக்கு எல்லாமே தெரியும். ஸோ புருஷா அப்படின்னா என்ஜாயர் ஆஃப் பிரகிருதி. மொத்தம் கஷேத்திரத்தில் 24 எலிமெண்ட் இருக்கு. 24 எலிமெண்ட் இருக்கு கஷேத்திரில். கஷேத்திரில் எர்த், வாட்டர், ஃபயர், ஏர், ஹீட்டர் 5 கிரேட் எலிமெண்ட்ஸ். 5 பெரிய பெரிய எலிமெண்ட்ஸ் வச்சுக்கோ. அப்புறமா தமிழ்னு சொல்றது. ஓகே, எர்த், வாட்டர், ஃபயர், ஏர் அண்ட் ஹீட்டர். இது 5 பெரிய 5 கிரேட் எலிமெண்ட்ஸு. அடுத்தது ஃபால்ஸ் ஈகோ, இன்டெலிஜென்ஸ் அண்ட் த
அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேஜ் ஆஃப் த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர். இதெல்லாம் சேர்ந்தது அடுத்தது 2வது. 3வது 5 சென்சஸ். 4வது 5 ஒர்க்கிங் சென்சஸ். அபோவ் இதுக்கு எல்லாத்தையும் விட above the senses is the mind. 5 objects of the senses: smell, taste, form, touch and sound. இது எல்லாமா சேர்ந்து 24 சேர்ந்தது தான் க்ஷேத்ர. க்ஷேத்ரன்னா என்ன? உடல். ஓகே. இப்போ இங்கே படிக்கிறச்சே வரும், எல்லாம் ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக படிக்கலாம். அர்ஜுனனின் 6 கேள்விகள் கேட்குறான். ஞானம் அறிவை பெறுவதற்கான செயல்முறை. ஏஎம் அறிவின் பொருள். அறிவின் பொருள். பிரகிருதி புருஷனும் அவர்களது சங்கமும். ஞான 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 சக்ஷு அறிவின் பார்வை. கிருஷ்ணர் கஷேத்திரங்கத்தையும் ஞானத்தையும் விவரிக்கிறார் முதலியே. ஓகே, இதுதான் இந்த சாப்டர்ல படிக்கப்படுது. ஞானத்தை எப்படி பெறலாம்? மிக முக்கியமான தகுதி இருக்கணும். என்ன இருக்கணும்? அனன்ய யோகேன, இடைவிடாத கலப்படமில்லாத பக்தி இருக்கணும். ஞானத்தை அடையணும்னா முதல்ல அனன்ய யோகேன இருக்கணும். இடைவிடாத கலப்படமில்லாத பக்தி இருக்கணும். இன்றியமையாத தகுதி ஆச்சாரிய உபாசனம். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்றுக்கணும். மற்ற முக்கிய தகுதிகள்: அமானித்துவம். அமானித்துவம்னா பணிவு. அஹிம்சா அஹிம்சை. ஆத்ம விநிகிரக சுய கட்டுப்பாடு. அரதி ஜன சம்சதி, பொதுமக்களிடம் பற்று இல்லாது இருக்கணும். மற்ற வாழ்க்கை எதுலேயுமே பற்று இல்லாமல் இருக்கணும். ஆனால் இருக்கணும், அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட் அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி முக்கியமான தகுதிகள்லாம் இருந்தால் தான் நமக்கு ஞானம் கிடைக்கும். ஆத்ம விநிகிரக சுய கட்டுப்பாடு இருக்கணும். அரதி ஜன சம்சதி, பொதுமக்களிடம் பற்று இல்லாது இருக்க வேண்டும். ஓகே, இதில் 12வது அத்தியாயத்தில் பக்தி தான் முடிவாக இருக்குன்னு சொல்கிறேன். கடைசி 6 அத்தியாயங்களில் ஏன் ஞானம் வழங்கப்படுகிறது எனக்கு சொல்ல தெரியுமா? முதல் 6 அத்தியாயம் கர்மயோகம் படித்தோம். செகண்ட் 6 அத்தியாயம் பக்தி யோகம் படித்தோம். இப்போ கடைசி 6 அத்தியாயம் ஞான யோகம் படிக்கணும். ஏன் ஞான யோகம் கடைசியில் வச்சுக்கோ? பக்தி யோகம் தான் நமக்கு கடைசி அல்டிமேட் கோல் சொல்கிறோம். இது வந்து ஞான யோகம் லாஸ்ட்ல இருக்கு. எனக்கா சொல்ல தெரியுமா? கர்மயோகம் வழி வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கு, பக்தி யோகம் வந்து சிம்பிளா இருக்கு. இல்லை, கர்மயோகத்தை முதல்ல படிச்சுக்கணும். கர்மயோகத்தோட கண்டினியூஷன் தான் ஞான யோகம். அதுக்கு நடுப்புற நமக்கு பக்தி வந்தால் தான் நம்ம ஞானத்துக்கு பக்கம் வர முடியும். ஞான யோகம்ங்கிறது அப்புறம் 2வது பிளேஸ் தான். கர்மயோகத்துக்கு அப்புறம் ஞான யோகம், அப்புறம் தான் பக்தி யோகம். அல்டிமேட் கோல் பக்தி யோகம். ஆனாக்க ஏன் நடுவில் வந்திருக்குன்னா, கர்மயோகத்தை பண்ணிட்டு நம்ம பக்தி யோகத்தை நமக்கு தெரிஞ்சிருந்தா தான் நம்ம ஞான யோகத்தை பண்ண முடியும். இல்லைன்னா ஞான யோகம் பண்ண முடியாது. பக்தி யோகம் வேணுமே நமக்கு. அதனால தான் அல்டிமேட் கோல். ஆனால் இந்த ஏணிப்படியில் மேற்படி பக்தி யோகம் தான். ஓகேயா? அதாவது உண்மையில் முழு பகவத்கீதையும் 1 முதல் 6 அத்தியாயங்கள் பக்தியை எப்படி அடைவது என்று விவாதிக்கிறது. அறிவின் மூலம் அது எவ்வாறு அடைவது என்பது கவனிச்சுக்கோங்க. இதுதான் கரெக்ட் பாயிண்ட் சொல்லணும். அறிவின் மூலம் அது எவ்வாறு அடைவது என்பதை கடைசி 6 விவரிக்கிறது. மற்றும் நடுவில் இருக்கிற 6, நடுத்தர 6 பக்தி பற்றி விவாதிக்கிறது. 12வது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் எவ்வாறு தனிப்பட்ட முறையில் தனது பக்தர்களை பிறப்பு மற்றும் இறப்பு ஆகியவற்றில் விடுவிக்கிறார் என்பதை விளக்கினார். எனவே கடந்த 6 அத்தியாயங்கள் ஜட உலகிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகின்றன. ஓகே, மாயாவிலிருந்து நாம் விலகி இருப்பதற்கும் கிருஷ்ணனுடனான நமது பற்றுதலுக்கும் ஞானம் உதவுகிறது. எனவே பக்தியை அடைவதற்கான வழிமுறையாக நாம் அறிவை பயன்படுத்தும் போது அது பக்தியின் ஒரு பகுதியாகும். ஓகேயா? இப்போ உங்களுக்கு நல்ல டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கைனா பிரகிருதி, அனுபவிப்பவன் அனுபவிக்கிறது புருஷ, களம் கஷேத்திர, களத்தை அறிபவன் கஷேத்திரங்க, அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் ஞேயம் ஆகியவை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த தெரிஞ்சுக்காச்சுன்னா அந்த சாப்டர் புரிஞ்சாச்சு நமக்கு. கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஒரு தடவைக்கு 2 தடவை படித்தாதான் அது புரியும். ஓகே, படிங்க, உட்காந்து பிபிடியை எடுத்து பாருங்க. ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் கஷேத்திரம் என்று அழைக்கப்படுது. இவ்வுடலை அறிபவர் களத்தை அறிபவர் கஷேத்திரங்க என்று அறியப்படுகிறார். ஸோ
6 கேள்விகள் அர்ஜுனன் கேட்குறான். அதுக்கு பதில் கிடைக்கிறது. பிரகிருத்தினா என்ன? பௌதிக இருக்கை. புருஷா அனுபவிப்பவர். கஷேத்திர உடல் சரீரம். கஷேத்ரஞ உடலின் பார்வையாளர் ஆன்மா. பரமாத்மா உடலின் பார்வையாளர் ஆன்மா. பரமாத்மா அனைத்து உடல்களையும் அறிந்தவர். கஷேத்திரஞம். ஞானம் அறிவு. கஷேத்திரம் மற்றும் கஷேத்திரங்கத்தை புரிஞ்சுகள். கஷேத்திரம் கஷேத்திரத்தை புரிஞ்சுட்டா அது பேர் ஞானம். ஓகேயா? நேயம் அறிவு நிலைக்கு பரமாத்மா. ஸோ இந்த 6 கேள்வி கேட்குறோம். 6 கேள்விக்கு இந்த சாப்டர்ல அவனுக்கு பதில் கிடைச்சிடுது. ஜீவாத்மா மற்றும் பரமாத்மா இருவருமே கஷேத்திரங்க அல்லது உடலே அறிந்தவர் என்றால் ஜீவாத்மாவிற்கும் இறைவனுக்கும் என்ன வித்தியாசம்? இது கண்டிப்பா யாராவது ஒருத்தர் சொல்லணும். எனக்கு உங்களுக்கு தெரியும். ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் கஷேத்திர ரெண்டுமே கஷேத்திரங்க. கஷேத்திரன்னு சொல்றோம் இல்லையா? உடலே அறிந்தவர் உடல்னு சொல்றோம். அப்படின்னா உடல் ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இறைவனுக்கும் என்ன வித்தியாசம்? எஸ் எஸ் பண்ணுங்க. ஜீவாத்மா அவங்க உடலை மட்டும்தான் தெரியும். எனக்கு என்னோட ஜீவாத்மா என்னை பற்றி தான் தெரியும். ஆனா என்னோட இதயத்துல இருக்கிற வீட்டில் இறைவன் பரமாத்மா அவருக்கு என்னை பற்றியும் தெரியும், உங்களை பற்றியும் தெரியும். அவங்களுக்கு கூடவே ஆத்மாவோட சேர்ந்து ஜீவாத்மாவோட பரமாத்மாவும் இருக்கான்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அதனால இறைவனுக்கும் நமக்கும் அவருக்கும் அதான் வித்தியாசம். நமக்கு நம்மளை பற்றி தான் தெரியும், அவருக்கு எல்லார பற்றியும் தெரியும். ஓகேயா? எஸ்மா 13.3 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத த்ரயோதசோऽध्यायः. க்ஷேத்ர க்ஷேத்ரஞ விபாகயோகः. क्षेत्रज्ञं चापि मां विद्धि सर्वक्षेत्रेषु भारत. क्षेत्रक्षेत्रज्ञोर्ज्ञानं यत्तज्ज्ञानं मदं मम. பரத குல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம். உடலை அறிபவனையும் புரிந்து கொள்வது அதுதான் ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கஷேத்திரங்க தெரிஞ்சு போச்சு. இப்போ ஞானம்ங்கிறது உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதுதான் ஞானம். ஓகே. உடலே களம் என்று அறியப்படுவதாகவும் உடலை அறிபவன் களத்தை அறிபவன் என்றும் அறியப்படுவதாகவும் கிருஷ்ணர் கூறியுள்ளார். கட்டுண்ட ஆத்மாவின் செயல்களுக்கு களமாக விளங்குவது உடலே. ஜட வாழ்வினுள் பிழைக்கப்பட்டுள்ள ஆத்மா ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்த முயல்கிறாள். ஜட இயற்கையின் ஆட்சி செய்வதால் உண்டான தனது தகுதிக்கு ஏற்றாற் போல அவன் செயலின் களத்திலே பெறுகின்றான். குழந்தை பருவத்தில் இருந்து முதுமை வரை தனது உடல் பற்பல மாற்றங்களை அடைகின்றது என்ற போதிலும் தான் மாறாமல் இருப்பது யார் வேண்டாமானாலும் சிந்தித்து பார்க்கலாம். எனவே செயலின் களத்தை அறிபவனுக்கும் அந்த செயல் நடைபெறும் களத்திற்கும் இடையே வேறுபாடு உண்டு. புரியுதுதான்? அந்த செயலின் களத்தை அறிபவனுக்குங்கிறதுக்கும் செயல் நடைபெறும் இடத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? உடல் தான் மாறிட்டே வருது. சின்ன குழந்தை இருக்க மாதிரியே உடல் இருக்கு இல்லை. அதுக்கு ஆனால் நம்ம சின்ன வயசுல இருந்த அதே ஆத்மா தான் இப்பவும் இருக்கு. அதுக்கு எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதுதான் இங்கே சொல்லியிருக்கேன். எனவே செயலின் களத்தை அறிபவனுக்கும் அந்த செயல்கள் நடைபெறும் களத்திற்கும் இடையே வேறுபாடு உண்டு. நான் மனிதன், நான் நாய், நான் பூனை என்று நாம் நினைக்கிறோம். இவை அனைத்தும் அறிபவனின் உடலை பற்றிய அடையாளங்கள். ஆனால் அறிபவனோ உடலில் இருந்து வேறுபட்டவர். சிந்தித்து பார்த்தால் நாம் உடலில் இருந்து வேறுபட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். நான் உடல் அல்ல ஆத்மா அப்படிங்கிறது இதுல இருந்து புரிஞ்சுக்கணும் நம்ம. செயலின் களம் ஒவ்வொன்றிலும் அதாவது ஒவ்வொரு உடலிலும் 2 ஆத்மாக்கள் உள்ளன. ஜீவாத்மா, பரமாத்மா. பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரே சுய விரிவங்கமே பரமாத்மா. எவன் ஒருவன் பகவத்கீதையை அடிப்படையாக வைத்து செயலின் களத்தை பற்றியும் அந்த களத்தை அறிபவனை பற்றியும் நுண்ணியமாக அறிந்து கொள்கிறானோ அவன் ஞானத்தை அடைய முடியும். புரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன் இப்போ இல்லையா? எப்படி இருக்கணும்? பரமாத்மா பகவத்கீதை அடிப்படையா வச்சிருந்து செயலின் களத்தை பற்றியும் அந்த களத்தை அறிபவனை பற்றியும் நுண்ணியமாக அறிந்து கொள்வதே ஞானமாகும். அவன் அப்படி இருந்தா தான் அவனுக்கு ஞானத்தை அடைய முடியும்.
ஓகே. இந்த இந்த ஞானத்தை விளக்குவதில் மிக உயர்ந்த அதிகாரி கிருஷ்ணரே. இருப்பினும் கற்றறிந்த பண்டிதர்கள் தரமான அதிகாரிகளும் முந்தைய அதிகாரிகளிடமிருந்து எப்போதும் பிரமாணம் வழங்குவது வழக்கம். அந்த இந்த ஸ்லோகத்துல நம்ம படிக்க அந்த ஸ்லோகம் கிடையாது நம்ம கிட்ட. இருந்தாலும் அதுல ஒரு சந்தோப்பின்னு ஒரு வார்த்தை வரும். பல்வேறு வேத இலக்கியங்களை குறிக்கிறது. உதாரணமாக யஜுர்வேதத்தின் பிரிவான தைத்திரிய உபனிஷத்தில் இயற்கை, ஜீவாத்மா, பரம புருஷ பகவான் ஆகியவற்றை பற்றி விளக்கி இருக்கு. இது 13.5 ஸ்லோகத்துல இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் வருது. இல்ல வேண்டாம் வேண்டாம். அதான் செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவரை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வித்தக நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. ஓகே. வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடனே மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது அன்னமயனா முதல்து, பிராணமய, ஞானமய, விஞ்ஞானமய, அப்புறம் ஆனந்தமயம். எல்லாத்துக்கும் ரீச் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? அன்னமய உணவே பிரம்மம் என்கிற நிலை, பிராணமய வாழ்க்கை அறிகுறிகள் அல்லது வடிவங்களே, மூணாவது ஞானமயனா சிந்தனை, உணர்வு மற்றும் விருப்பமே பிரம்மம் என்கிற நிலை, மனம் உயிர், விஞ்ஞானம்ங்கிறது மனம் உயிர் அறிகுறிகள் ஜீவாத்மாவிடமிருந்து வேறுபடுத்தப்பட்ட நிலை, ஆனந்தமயனா கிருஷ்ண உணர்வில் பேரின்ப நிலை. இந்த ஆனந்தமய ரீச் பண்ணணும்னா நம்ம இதெல்லாம் கிராஸ் பண்ணிட்டு வரணும். அன்னமய, பிராணமய, ஞானமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய வரும். ஓகே. அன்னமயங்கிறது உடல் தளம், பிராணமயங்கிறது புலன்கள் தளம், ஞானமய மனம் தளம், விஞ்ஞானமய அறிவுசார் தளம், ஆனந்தமய ஆன்மீக தளம். ஓகே. அல்டிமேட் கோல் ஆனந்தமயம், ஆன்மீக தளம், கிருஷ்ண உணர்வில் நிலைப்படுது. ஸோ அன்னமய அன்னம்னா என்ன? சாதனத்துக்கு தானே அன்னம் சொல்லுவோம். உணவு மெயின். அன்னமயனா உடனே பிரம்மம் என்கிற நிலை. எஸ்மா. அடுத்தது 13.6 and 13.7. महाभूतान्यहङ्कारो बुद्धिव्यक्तमेव च इन्द्रियाणि दशकं च पञ्चचेन्द्रियगोचराः इच्छा, द्वेषः, सुख, दुःखं, सङ्गचेतना, धृतिः एतत् क्षेत्रं समासेन सविकारमुदाहृतम्. இந்த பக்கத்துல இருக்கிற படம் நம்ம முதல்ல இருந்தே படிச்சுட்டு வரோம். அதனால இந்த ஐம்புலன்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், எப்படி பண்ணிட்டு அப்பதான் செல்ஃப் நம்ம உட்காந்துருக்கோம் அந்த இடத்துல. நம்ம அது ஆத்மா, அது எப்படி இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி புத்தியால மனசை கண்ட்ரோல் பண்ணி எல்லாத்தையும் பண்ணணும். அதுக்கு தான் இந்த படம் போடுறது பக்கத்துல. அது இந்த ஸ்லோகத்துக்கு ஆக்டா இருக்குன்னு போட்டுருக்கு. பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம் 5 புலன்கள், பொருள்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. ஓகே. நிலம், நீர், நான் முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லியிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் இப்ப தமிழ்ல சொல்ல கேட்டுங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது 5ம் பஞ்சபூதம் எனப்படுகின்றன. பஞ்சபூதங்கள் என்னென்ன? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதன் பிறகு அகங்காரம், புத்தி, இயற்கையின் 3 குணங்களில் தோற்றமற்ற நிலை. இயற்கையின் 3 குணங்கள் என்ன? சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம். தோற்றமற்ற நிலை ஆகியவை உள்ளன. இவற்றை தொடர்ந்து கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல் என ஞானத்தை பெறுவதற்கு 5 புலன்கள் உள்ளன. பின்னர் குரல், கால்கள், கைகள், ஆசனவாய், பால் உறுப்பு என கர்மத்தை செய்வதற்கு 5 புலன்கள் உள்ளன. புலன்களுக்கு அப்பால் மனம் உள்ளது. உள்ளிருக்கக்கூடிய மனம் உட்பட மொத்தம் 11 புலன்கள் உள்ளன. வாசனை, சுவை, உருவம், தொடு உணர்வு என ஒலி என 5 புலன் பொருள்கள் உள்ளன. இந்த 24 மூலகங்களும் இணைந்து செயல்களின் களம் என்று அறியப்படுகின்றன. ஸோ செயல்களின் களம்ல எத்தனை இருக்கணும்? 24 மூலகங்கள் இருக்கின்றன. இந்த 24 விஷயங்களை பற்றி ஒருவன் ஆராய்ந்து கற்றால் செயலின் களத்தை பற்றி நன்றாக புரிந்து கொள்ள முடியும். பிறகு விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம் முதலிய மாறுபாடுகள் உள்ளன. இவை ஸ்தூல உடலில் பஞ்சபூதங்களின் பிரதிநிதிகளாக உள்ளன. உணர்வின் மூலமாகவும் திடமான நம்பிக்கையின் மூலமாகவும் உணரப்படும் உயிரின் அறிகுறிகள் சூட்சும உடலின்
அதாவது மனம், புத்தி, அகங்காரத்தின் தோற்றமாகும். செயல்களின் களம் இந்த சூட்சும மூலப்பொருள்களையும் உள்ளடக்கியதாகும். களம் என்பது ஜடப்பொருள். ஓகேயா? அதாவது அடக்கம், கர்வமின்மை, அஹிம்சை, பொறுமை, எளிமை. அதாவது படிக்கிறீங்களா? இது ஜீவகுமாரி மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்கம்மா. அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். ஓகே, இது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கணும். இத்தனை பாயிண்ட்ஸ் இருக்கு. இதெல்லாம் அனைத்தும் ஞானமாக அறிவிக்கிறார். என்ன? அடக்கமா இருக்கணும், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி இத்தனையும் வந்ததுன்னா இதெல்லாம் ஞானம். ஆன்மீக குருவை வச்சுக்கணும், தூய்மையா இருக்கணும். தூய்மை தான் வெறும் புற தூய்மை மட்டும் போறாதே. புற தூய்மைன்னா காத்தால இருந்து குளிச்சுடுறோம், அது பண்றோம், அது மாத்திரம் இல்லை. அகத்தூய்மையும் இம்பார்ட்டன்ட். அகத்தூய்மைனா என்ன? உள்ளுக்குள்ள நமக்கு சாண்டிங் த மகாமந்திரா இம்பார்ட்டன்ட்டு. ஆன்மீக அறிவில் வளரணும், அதுதான் தூய்மை. தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருள்களை துரத்தல், எல்லாமே இம்பார்ட்டன்ட். இல்லை பொய் அகங்காரம், ஈகோ இருக்கக்கூடாது. நான் பெரிய பணக்காரன் அப்படின்னு எப்போதுமே இருக்க. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். எல்லாத்தையும் பணம் பர்மனெண்ட்டாக இருக்கு. நம்ம இருக்கிறதே உயிரே நம்ம எத்தனை நாளைக்கு இருக்க போகிறோம் நமக்கே தெரியாது இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் வந்து என்னோடது எல்லாம் என்னோடதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த மாதிரி அதுலேருந்து நம்ம மாற்றிக்கணும். பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றை துன்பத்தின் பிறந்தாச்சுன்னா இறப்புங்கிறது நிச்சயம் உண்டு. இதில் முதுமையும் நிச்சயம் உண்டு, நடுவில் நோயும் இருக்கும். இதனால் நோய் ஆகியவற்றின் துன்பத்தை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இதெல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணாக்க ஞானம். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே. இதுல வந்து அஹிம்சைன்னு ஒரு வார்த்தை வருது இல்லையா? அஹிம்சை என்பது உடலை கொல்லாமல் இருப்பது அல்லது அழிக்காமல் இருப்பது என்று பொருளில் பொதுவாக உபயோகப்படுத்தப்படுகிறது. ஆனால் உண்மையில் அஹிம்சை என்றால் பிறரை துன்பத்திற்கு உள்ளாக்காமல் இருப்பது என்று பொருள். எளிமை என்றால் கபடத்தனமின்றி தனது எதிரிக்கு கூட உண்மையை வெளிப்படுத்தும் அளவிற்கு நேர்மையானவராக இருக்க வேண்டும் என்று பொருள். பொய் அகங்காரம் என்பது தன்னை இந்த உடலாக ஏற்றுக்கொள்ளும் கொள்வதை குறிக்கும். நான் இந்த உடல் அல்ல, ஆன்மீக ஆத்மா என்பதை புரிந்து கொள்ளும் போது ஒருவன் உண்மையான அகங்காரத்தின் நிலைக்கு வருகிறான். அகங்காரம் எப்போதும் உள்ளது, பொய் அகங்காரம் மட்டுமே கண்டனம் செய்யப்படுகிறது. ஓகேயா? ஒரே நிமிஷம், உங்களுக்கு இந்த இதில் வந்து சொல்லணும்னு நினைச்சேன். அஹிம்சைங்கிறது உடலில் கொல்லாமல் இருப்பது, அதுதான் படிச்சிருக்கோம். பொறுமை என்றால் என்ன? மற்றவர்களிடம் அவமரியாதையும். இந்த ஸ்லோகத்துக்கு மீனிங்கை வந்து எல்லாத்தையும் புஸ்தகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த புஸ்தகம் அதில் 13வது சாப்டருக்கு 8லேருந்து 12க்கு கொஞ்சம் நிறைய டீட்டெயிலாக ஒரு 4 பேஜ் கொடுத்துருக்காங்க. அதை கொஞ்சம் நல்லாவே படிக்க ரொம்ப நல்லா இருக்கு. பொறுமை என்றால் மற்றவர்களிடமிருந்து அவமரியாதையும் நிந்தனையும் தாங்கிக் கொள்ள பயிற்சி பெற்றவனாக இருக்க வேண்டும் என்று பொருள். ஆன்மீக ஞானத்தின் முன்னேற்றத்தில் ஒருவன் ஈடுபட்டிருந்தால் பிறரிடமிருந்து பற்பல நிந்தனைகளையும் அவமதிப்பையும் பெற வேண்டியிருக்கும். ஜட இயற்கை அமைப்பு இவ்வாறு இருப்பதால் இது எதிர்பார்க்கக்கூடியதே. ஆன்மீக ஞானத்தை வளர்ப்பதில் ஈடுபட்டிருந்த 5 வயது சிறுவனான பிரகலாதன் கூட அவனது தந்தை அவனது பக்திக்கு விரோதியான போது பெரும் ஆபத்திற்கு உள்ளாக்கப்பட்டான். பற்பல வழிகளில் அவனை கொலை செய்ய அவரது தந்தை முயன்றும் கூட பிரகலாதன் அவனை பொறுத்து கொண்டான். எனவே ஆன்மீக ஞானத்தில் முன்னேற்றம் அடைவதில் பற்பல தடங்கள் இருக்கலாம். ஆனால் நாம் பொறுமையுடன் இருந்து நமது முன்னேற்றத்தை உறுதியுடன் தொடர வேண்டும். ஒவ்வொன்றுத்துக்கும் அந்த மாதிரி எளிமைனா என்ன? கபடத்தனமின்றி தனது எதிரிக்கு கூட உண்மையை வெளிப்படுத்தும் அளவுக்கு நேர்மையானவனாக இருக்க வேண்டும்.
ஆன்மீக குருவை பொறுத்தவரையில் அது மிகவும் அத்தியாவசியமானதாகும். ஆன்மீக குருட்டை எப்போதுமே எளிமையோடு இருக்கணும். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் உபதேசங்களின்படி ஆன்மீக விஞ்ஞானத்தில் முன்னேற்றம் காண முடியாது. அவர் இல்லாத உபதேசங்கள் இன்றி ஆன்மீக விஞ்ஞானத்தில் முன்னேற்றம் காண முடியாது. ஒருவன் பூரண அடக்கத்துடன் ஆன்மீக குருவை அணுகி அவருக்கு எல்லா விதமான சேவைகளையும் அர்ப்பணிக்க வேண்டும். அதன் மூலம் அவர் திருப்தி அடைந்து தனது ஆசைகளை சீடனுக்கு வழங்கும்படி நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் எளிமை. அதே மாதிரி தூய்மை என்ன? தூய்மையில் இருவகை உண்டு. புற தூய்மை, அகத்தூய்மை. புற தூய்மை என்பது நீராடுவதை குறிக்கும். அகத்தூய்மைக்கு எப்போதும் கிருஷ்ணரையே நினைக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிச்சுட்டே இருக்கணும். இதுவரை சேர்த்து வைத்துள்ள கர்ம விதை எனும் அழுக்கினே இந்த வழிமுறை மனதிலிருந்து தூய்மை செய்கிறது. இது வரைக்கும் நம்ம சேர்த்து வச்சிருக்கிற கர்ம வினைகள் எல்லாம் இந்த மாதிரி சொன்னாக்க நமக்கு அது தூய்மைப்படுறது. ஓகே. அடுத்தது தளராமை. இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் இந்த கொடுத்துருக்க பொய் அகங்காரம். அது உட்காந்து எப்போ டைம் கிடைக்கும் உட்காந்து எல்லாத்துக்கும் டீட்டெயில்டு ஸ்டடி பண்ணிக்குவது. 11-2 சொல்லி தருவா. இருந்தாலும் நீங்கள் படித்து வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். ஆனால் கொஞ்சம் 2-3 உங்களுக்கு சொல்லி காமிச்சேன். தற்போது எதை அறிவதால் அமிர்தத்தை சுவைப்பாயோ அதை அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட ஒலியின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. களத்தை அறிபவனை பற்றி விளக்கிவிட்டார். இப்போது ஞானத்தினால் அறியப்பட வேண்டியவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக விளக்குகிறார். ஆத்மா பரமாத்மா பற்றி அறிவினால் ஒருவன் வாழ்வில் அமிர்தத்தை சுவைக்க முடிகிறது. Yes, ma. 13 points. Yes, Mataji. 15 points. Sarvendriya gunabhasam sarvendriya vivarjitam asaktam sarvabruchaiva nirgunam gunabroktrucha. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். பகவானிடம் உயிர்வாழிடம் இருப்பதை போல ஜட புலன்கள் அவர்கிட்ட கிடையாது. பகவானின் புலன்கள் மூடப்படுவதில்லை, அவை தெய்வீகமானது. அதனால்தான் இந்த ஸ்லோகத்துல நிர்குண அப்படின்னு வந்திருக்கு இல்லையா, நிர்குணா என்று அழைக்கப்படுகிறார். ஓகே. அவரோடதான் தெய்வீகமானது. அந்த புலன்கள் மூடப்படுவது இல்லை. அதனால்தான் அந்த வார்த்தை லாஸ்ட்ல நிர்குண குணம் போக்கு வருது இல்லையா, நிர்குணம்ங்கிற வார்த்தைக்கு அதுதான் மீனிங். உங்களுக்கு இது வேர்ட் பை வேர்ட் சொல்லிட்டுமா இந்த ஸ்லோகத்துக்கு? 13.15. சர்வேந்திரிய அப்படின்னா சர்வனா என்ன? எல்லாம். இந்திரிய புலன்கள், குணங்கள், ஆபாசம் மூல காரணம். சர்வ எல்லா, இந்திரிய புலன்கள், விவர்ஜிதம் இல்லாமல், அசக்தம் பற்றின்றி, சர்வபுருத் அனைவரையும் பராமரிப்பவர், ச மேலும், ஏவ நிச்சயமாக, நிர்குணம் ஜடகுணங்கள் இன்றி, குணபோக்திரு அப்படின்னா குணங்களின் எஜமானர், மேலும். ஓகே. இதுல படிச்சுட்டோம் இல்லையா, நிர்குணம்னா ஜட குணங்கள் இன்றி. அவர் பகவான் ஜட குணங்கள் இன்றி இருக்கிறதுக்காக அதனால அந்த வார்த்தையை இங்கேயே முதலையே சொன்னதான். ஜட நிர்குணங்கிற வார்த்தை அதுல வந்து அவை புலன்கள் மூடப்படுவதில்லை, அவை தெய்வீகமானது. எனவே நிர்குணம் என்று அழைக்கப்படுகிறார். ஓகே. Yes, 13.16 படிங்க. Mataji. Bahirantashya bhutanam acharam charam evacha sushmatpatat avingeyam durastam chandike chatat. பரமாத்மா எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சமமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர்.
மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் இருக்கிறார். அவரை நம்மளால பார்க்க முடியாது, எல்லாம் ரொம்ப தூரத்துல தான் இருக்கார். நம்ம அவரை ரீச் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல அவரை ரீச் பண்ணுறதுக்கு முதல்ல சாண்டிங் ஆரம்பிக்கணும். சாண்டிங் ஆரம்பிச்சு பகவத்கீதை, பாகவதம் இந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணுங்க. ஒரு நாள் நமக்கு மனசுக்குள்ள நமக்கு அவர் இருக்காருங்கிறது அந்த ஃபீலிங் நமக்கு வந்துட்டு அப்படியே நம்ம பக்தி இதுல நம்ம எலிவேட் ஆகிட்டு போயிட்டே இருப்போம். மகான் கிட்டக்க நெருங்கி வர முடியும். ஓகே. ஒவ்வொரு உயிர்வாழின் உள்ளும் புறமும் பரமபுருஷரான நாராயணர் வசிப்பதாக வேத இலக்கியத்திலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். இறைவனின் பிரேமையை விருத்தி செய்து கொண்ட பக்தன் அவரை இடையராது காண இயலும் என்று பிரம்மசிகத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பகவான் இருக்காருங்கிறது நமக்கே சில சமயத்துல சில காரியங்கள்லாம் பண்றோம். இந்த காரியம் நம்ம எதிரே பார்த்துக்க மாட்டோம், ஆனா அது நடந்திருக்கும். பகவான் ஒருத்தர் இருக்கார் அப்படி சொல்றோமா இல்லையா? எதுக்கா அப்படி சொல்றோம்? அது இருக்கிறதுனால நமக்கு ஃபீல் பண்றோம். நம்மளே நமக்கு தெரியல எப்படி ஃபீல் பண்ணோம். அதனால நல்ல காரியம் நடந்ததுன்னா பகவான் ஒருத்தர் இருக்காரு. அதே மாதிரி நம்ம என்ன பண்றோம்? நான் ஒரு காரியம் நினைச்ச காரியம் நடக்கலைன்னாக்க பகவான் ஒருத்தர் இருக்காரா, அவர் ஏன் நம்மளை பார்த்து கண்டு திறக்க மாட்டேங்க அப்படி இல்லாம திட்டுவோம். ஆனா நான் இப்ப நமக்கு இப்போ சப்ஜெக்ட்ல நம்மளோட இதுங்கிறதுக்கு அவர் இருக்காருங்கிறதுக்கு நம்ம ஒரு காரியம் நினைச்ச காரியம் நிறைவேற்றுனா, ஓ பகவான் ஒருத்தர் இருக்காரு, நம்ம நினைச்ச காரியம் நடந்துட்டுப்பா அப்படின்னு சொல்லிக்கிறோம் இல்லையா? அதுக்குதான் அது ஃபீலிங்ஸ் முதல்ல. ஓகே. சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் முதலில் பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றினுள்ளும் ஒளியின் மூலமாக இருப்பது பரமபுருஷ பகவானான பரமாத்மாவே. பகவானின் தேஜஸினால் ஆன்மீக உலகில் சூரியன், சந்திரனுக்கு அவசியம் இல்லை. ஆன்மீக உலகத்துக்கு நம்ம போயிட்டோம்னாக்க அங்க நமக்கு சூரியன், சந்திரன் அவசியம் இல்லை. இருள் கிடையாது. ஆன்மீக உலகத்துல எப்போதுமே வெளிச்சம் இருக்கும். பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் விட்டுள்ளார். ஓகே. அதனால சூரியன், சந்திரனுக்கு அவசியம் இல்லை. அவர் பரமபுருஷனார் பரமாத்மாவே. பகவானின் தேஜஸ்னால நமக்கு எல்லாமே எப்போதுமே வெளிச்சம் கிடைக்கும். ஓகே. ஸோ இந்த 2 பறவைகளையும் கவனிங்கள். வித்தியாசம் என்ன? யாராவது எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? 2 பறவை உட்காந்துருக்கு இல்லையா? என்ன பண்றது அப்படிங்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பறவையை இன்னொரு பறவை கவனிச்சிருக்கு. எதுக்கு என்ன பண்றது? முதல் பறவை என்ன பண்றது? முதல் பறவை இந்த ஒரு பழத்தை கொத்திக்கிறது. ஒரு பழத்தை கொத்தி தின்னுட்டு இருக்கு. அதுதான் ஆத்மா. இந்த பறவை ஆத்மா. இது பரமாத்மா. பரமாத்மா நம்ம பண்ற காரியங்கள் ஒவ்வொன்றையும் கூடவே இருந்து பார்த்துட்டு இருக்கு. இதயத்துல நமக்கு ஆத்மாவும் பரமாத்மாவும் இருக்கு. 2 பறவைகளும் இருக்குங்கிறதுக்கு உங்களுக்கு உதாரணமா கொடுத்து இது போட்டு. ஓகே. ஸோ நம்ம செய்யற காரியங்கள் ஒவ்வொன்றையும் இந்த பறவை பழத்தை கொத்துறது ஆத்மாவானது. அந்த பரமாத்மாவானது கூடவே நின்றுண்டு அதை பார்த்துட்டு இருக்கு. இது என்ன பண்றது அப்படின்னு. ஓகேயா? எஸ்மா 13.19 13.19 படிங்க கமலாஜி. இது क्षेत्रम् इति क्षेत्रं तथा ज्ञानं ज्ञेयं चोक्तं समासतः मद्भक्त एतत् विज्ञाय मद्भावायोपपद्यते. இவ்வாறாக செயல்களின் களம், அதாவது உடல் கஷேத்திர, அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், ஏயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். ஞானம் என்பது பக்தி தொண்டை பக்குவமாக புரிந்து கொள்வதன் ஆரம்ப நிலை. பக்தர்கள் மட்டுமே பகவத்கீதையை புரிந்து கொண்டு விரும்பும் பலனை அடைய முடியும். 20 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. प्रकृति पुरुषं चैव विद्यत्यनादि उभवपि विकारांश गुणांशैव विद्धि प्रकृति संभवान्. களமாக்கிய உடல் ஜட இயற்கையால் ஆனது. ஓகே. ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பம் மட்டுமே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவரது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. இயற்கையின் குணங்கள் ஜீவன்களின் குணம். இது ஆரம்பமற்றது, தற்காலிக தோற்றம், மாறிக்கொண்டே இருக்கும், ஜீவனுக்கு தங்குமிடம் அளிக்கிறது, ஜீவனின் முக்குணங்களால் கட்டுப்படுகிறது. இதுதான் இயற்கையோட குணம்.
ஜீவன்களின் குணம் ஆரம்பமற்றது. பௌதிக இயற்கை அனுபவிக்க நினைப்பதால் நன்மையை தீமைகளை சந்திக்கிறான். இந்த உலகில் பல்வேறு துன்பங்களுக்கும் இன்பங்களுக்கும் ஜீவாத்மாவே காரணம். இயற்கையின் 3 குணங்களை அனுபவித்து வாழ்க்கை முறைகளை பின்பற்றுகிறது. செயல் மற்றும் விருப்பத்தை பொறுத்து 84 லட்சம் உயிரின வகைகள் இருக்கு மொத்தமா. ஓகே, ஜீவன்கள் துன்புறுவதற்கு மூல காரணம் என்ன? ஜீவன்லாம் துன்புறுதுன்னா அதுக்கு மூல காரணம் என்ன? ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்தும் ஆன்மீக ஆசையின் காரணமாக ஜீவாத்மா ஜட உலகில் இறங்குகிறார். ஒருவரின் ஆசைகளின் படி ஜட இயற்கை ஒருவரை பல்வேறு உடல்களில் வைக்கிறது. சில குறிப்பிட்ட வகையான உடலில் வைக்கப்பட்டவுடன் அவர் ஜட இயற்கையின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறார். ஏனெனில் உடல் ஜட பொருளாக இருப்பதால் ஜட இயற்கையின் விதிகளின்படி செயல்படுகிறது. இதனால் அவர் தனது உடலால் பல்வேறு வகையான துன்பங்களை அனுபவிக்கிறார். பௌதிக உலகில் ஒவ்வொருவரும் இன்பங்களையும் பெறுவதற்கும் பல்வேறு விதத்தில் கடுமையாக போராடுகிறார்கள். ஜீவன்களின் துன்பத்திற்கான மூல காரணம் அவர்களுடைய பெற்றுள்ள ஜட உடல். ஓகே, அந்த ஜட உடலை அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணதான். அதனால ஜீவன்களின் துன்பத்திற்கு மூல காரணம் என்ன? இந்த ஜட உடல் தான். ஓகே, பிரம்ம சகிதை இது படிக்கிறேன். இந்த ஸ்லோகத்தை படிக்கிறேன். ஏகோபி அசோரசயுதும் ஜகத் அண்ட கோட்டிம் யஸ் சக்திரஸ்தி ஜகத் அண்டசயாய அந்த அண்டாதரஸ்தித பரமாணு சயாதரஸ்ததம் ஸ்தம் கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அகம் பஜாமி. கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அகம் பஜாமி. எல்லாரும் இந்த பிரம்ம சகிதையை இந்த ஸ்லோகங்கள்லாம் கொஞ்சம் கற்றுக்கோங்க. இது நம்ம பகவத்கீதையில தனியா ஒரு இது இருக்கும். தனியா பிரம்ம சகிதைன்னு இருக்கு. இந்த ஸ்லோகத்துல மொத்தம் எத்தனை கமலா மாதாஜி? 50 இருக்கா? ஆமா 50 இருக்கு. 54 இருக்கு. 54 இன்ஃபேக்ட் 54 ஸ்லோகம் இருக்கு. இது தனியா கத்துக்குவோம் எல்லாரும். ஓகே, இதுக்கு என்ன மீனிங் சொல்றது? ஆதி பகவானான கோவிந்தனை வணங்குகிறேன். ஆற்றல் மற்றும் அதை வைத்திருப்பவர்களுக்கு இடையே எந்த வேறுபாடும் இல்லாதால் அவர் வேறுபடுத்தப்படாத நபர். மில்லியன் கணக்கான உலகங்களை உருவாக்கும் அவரது பணியில் அவரது ஆற்றல் பிரிக்க முடியாததாக உள்ளது. அனைத்து பிரபஞ்சங்களும் அவரில் உள்ளன. மேலும் பிரபஞ்சம் முழுவதும் சிதறி கிடக்கும் ஒவ்வொரு அணுக்களிலும் ஒரே நேரத்தில் அவரது முழுமையில் அவன் இருக்கிறான் அப்படின்னு அதுக்கு மீன் இருக்கு. ஸோ பகவான் எப்படி இருக்காங்கிறது இது கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அகம் பஜாமி. இதை படிக்கும். எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த உலகில் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கருதப்படுகிறது. இயற்கைன்னு சொல்றோம், ஆனா உயிர் வாழி தான் காரணம். இருக்கு உயிர் வாழியின் மத்தியில் உடல் மற்றும் புலன்களின் பல்வேறு தோற்றங்களுக்கு ஜட இயற்கையே காரணம். 84 லட்சம் வகையான வேறுபட்ட உயிரினங்கள் உள்ளன. ஸ்வரூப நிலையில் ஆனந்தத்திற்கு பஞ்சமே இல்லை. அதுவே அவனது உண்மையான நிலை. பரமபுருஷன் உயிர் வாழியின் மீது மிகவும் கருணை உடையவராக இருப்பதால் பரமாத்மாவின் உருவில் அவர் எப்போதும் எல்லா சூழ்நிலையிலும் ஜீவாத்மாவுடன் இருக்கிறார். ஓகே, 22 படிங்க. எஸ் மாதாஜி. पुरुषः प्रकृतिस्थो हि भुङ्क्ते प्रकृतिजान् गुणान् कारणं गुणसङ्गोऽस्य सदसत्योनि जन्मसु. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகிறான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இடங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். ஓகே, உயிர்வாழிகள் எவ்வாறு ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு மாற்றமடைகின்றனர் என்பதை அறிந்து கொள்ள இந்த ஸ்லோகம் மிகவும் முக்கியமானதாகும். ஜட இயற்கையின் முக்குணங்களில் இருந்து உயர்வு பெற்று தெய்வீக நிலையில் நிலை பெற வேண்டும். இதுவே கிருஷ்ண உணர்வு எனப்படும். ஒருவன் கிருஷ்ண உணர்வில் நிலை பெறாதவரே ஒரு உடலில் இருந்து மறு உடலுக்கு மாறும்படி உணர்வு அவரை பலப்படுத்தும். இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு அதேதான் இங்கே இருக்கிறது பெற்றது. ஓகே, 1 minute.
பரமாத்மா செய்யும் 2 விஷயங்கள் என்ன? பரமாத்மா என்ன பண்றது? யாருக்காவது தெரியுமா? பரமாத்மாங்கிறது ஜீவாத்மா என்ன பண்றதோ, என்னோட நான் என்ன பண்றேனோ அதையும் பார்த்துட்டு இருக்கு என்னோட ஆத்மா. அதே மாதிரி உங்களோட எல்லாரோடையும் பார்த்துட்டு இருக்கு. அப்புறம் பரமாத்மா எல்லாருக்கும் பூரண சுதந்திரம் கொடுத்திருக்கார் இல்லையா? இதுல வரும். Yes, Mataji. Yes, ma. उपदृष्टानुमन्ता च भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति चाप्युक्तो देहेऽस्मिन् पुरुष परः. இருப்பினும் இவ்வுலகில் மற்றொருவரும் இருக்கிறார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுவரும் அவரே. ஓகே, மேற்பார்வையிடுகிறார், அனுமதி வழங்குகிறார். 2 காரியம் பண்றாரு. என்னைக்கு 2 காரியம் பண்றாருன்னு அவர் நம்மளை மேற்பார்வையிட்டு அனுமதியும் வழங்குகிறார். ஓகேயா? ஜீவாத்மாவுடன் எப்போதும் வீட்டிற்கும் பரமாத்மா பரம புருஷரின் பிரதிநிதி என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு சாதாரண உயிர் வாழி அல்ல. ஜீவாத்மா ஒரு குறிப்பிட்ட களத்தின் செயல்களை அனுபவிக்கிறான். ஆனால் பரமாத்மா எல்லைக்கு உட்பட்ட அனுபவிப்பாளராகவோ உடலின் செயல்களில் பங்கு கொள்பவராகவும் வீற்றிருப்பது இல்லை. அவர் சாட்சியாகவும் அனுபவிப்பாளராகவும் வீற்றுள்ளார். உயிர் வாழி குணங்களுடான இவற்றின் உறவு ஆகிய ஜட இயற்கை இவற்றை பற்றி இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகிறான். அவனது தற்போதைய நிலை இவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்கப் போவதில்லை. ஜட இயற்கையை பரமாத்மா, ஜீவாத்மா மற்றும் இவர்களுக்கு இடையிலான தொடர்பு ஆகியவற்றை ஒருவன் தெளிவாக புரிந்து கொண்டால் முக்தி அடைவதற்கு தகுதி பெற்று அவன் ஆன்மீக சூழ்நிலைக்கு திரும்புகிறான். அந்த மாதிரி ஆனவன்லாம் இந்த ஜட இயற்கைக்கு திரும்பி வரும்படி அவன் பலவந்தப்படுத்தப்படுவது இல்லை. இதுவே ஞானத்தின் பலம். ஞானத்தை நம்ம அடைஞ்சிட்டோம்னாக்க நம்ம மறுபடியும் பிறவி கிடையாது. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும், சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும், வேறு சிலரை பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காணுகிறார்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்ல அந்த பரமாத்மாவை பார்க்க முடியும். சில பேர் உட்காந்து தியானம் பண்ணி சில பேர் ஞானத்தை வளர்த்துக்கிறார். சில பேர் என்ன பண்றார், பலனை எதிர்பாராம அவன் மட்டுக்கு செயல் பண்ணிட்டே இருப்பார். பரமபுருஷ பகவானின் பக்தர்கள் மட்டுமே ஆன்மீக அறிவிற்கு தகுதியுடையவர்கள். சாங்கிய தத்துவத்தின் இந்த ஜட உலகத்தில் 24 மூலக்கூறுகளாக ஆராய்கிறார்கள். மேலும் ஜீவாத்மாவின் 25வது விஷயமாக வைக்கின்றார்கள். பௌதிக மூலக்கூறுகள் அப்பாற்பட்ட தனிப்பட்ட ஆத்மாவின் இயற்கையை அவர்களால் புரிந்து கொள்ள இயலும்போது தனிப்பட்ட ஆத்மாவிற்கு அப்பால் பரமபுருஷ பகவான் இருக்கிறார் என்பதையும் அவர்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன்படி அடிப்படையில் அவரை வழிபட துவங்குகிறார்கள். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களுக்கும் பிறப்பு இருப்பின் வழியினே கடந்து செல்ல முடியும். அவர்களும் இந்த ஸ்லோகத்துல 26ல நவீன சமுதாயத்திற்கு மிகவும் ஏற்றதாகும். ஆன்மீக விஷயங்களே பற்றிய கல்வி எங்கும் இல்லை. சாதாரண மனிதன் நல்ல ஆத்மாவாக இருந்தால் செவியுறுதல் என்ற வழிமுறை மூலம் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பு அவனுக்கு உள்ளது. செவியுறுதல் முறை மிக முக்கியமானதாகும். முக்கியமாக பகவான் சைத்தன்யா உபதேசித்தபடி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை, தெய்வீக சப்தத்தை கேட்க வேண்டும். செவியுறுதல் என்ற வழிமுறை பலமாக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அந்த மாதிரி பரிந்துரைக்கப்பட்டு எந்த மாதிரி பண்றவாளுக்கெல்லாமும் பிறப்பிறப்பு வழியிலே கடந்து செல்ல முடியும். மருதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களத்தை அறிபவனும் இணைந்த கலவியாகும். ஜட இயற்கையும் உயிர் வாழியும் பிரபஞ்சம் படைக்கப்படுவதற்கு முன்பிலிருந்தே இருக்கின்றன. அவையெல்லாம் உயிர் வாழியும் ஜட இயற்கையும் கலந்த கலவியாகும். என்னவெல்லாம் படைக்கப்படுகின்றனவோ அவையெல்லாம் உயிர் வாழியும் ஜட இயற்கையும் கலந்த கலவியாகும். மரங்கள், மலைகள், குன்றுகள், அசையாத தோற்றங்கள் உள்ளன, அசையும் தோற்றங்களும் உள்ளன. இயற்கையான உயிர் வாழியின் தொடர்பின்றி எதுவும் வளர இயலாது. ஜட இயற்கையில்
உயர்ந்த இயற்கை வைக்கப்பட்டிருக்கிறது. எஸ்மா 28. Yes. Samam sarveshu bhuteshu tishtantam parameshwaram vinashyatsa vinashyantam ya pashyati sa pashyati. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவது இல்லை என்பதையும் புரிந்து கொள்பவனே உண்மையில் காண்பவனாவான். பஷ்யதி ச பஷ்யதி, பஷ்யத்தினா காண்பவனாவான். ஸ்லோகத்திலேயே வருது இல்லையா? புரிந்து கொள்பவனே உண்மையில் காண்பவனாவான். நல்ல சங்கத்தின் மூலம் உடலின் உரிமையாளன், ஜீவாத்மா, ஜீவாத்மாவின் நண்பன் ஆகிய மூன்றையும் முறையாக காணக்கூடியவன் உண்மையான ஞானத்தில் உள்ளான். உண்மையில் காண்பவனான என்ன? ஞானத்தில் உள்ளான் என்று அர்த்தம். ஓகே. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழிகளும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அடைகிறான். பௌதீக வாழ்வை ஏற்றுள்ள உயிர்வாழி தனது ஆன்மீக வாழ்விலிருந்து மாறுபட்ட சூழ்நிலையில் நிலை பெற்றுள்ளான். ஆனால் கடவுள் தனது பரமாத்மா தோற்றத்தின் மூலம் எங்கும் வீற்றிருப்பதை ஒருவன் புரிந்து கொண்டால் படிப்படியாக ஆன்மீக உலகத்துக்கு அவன் முன்னேற்றம் அடைகிறான். எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களும் செய்கிறது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கிறானோ அவனே உண்மையில் காண்கிறான். அவனுக்கு தான் ஞானம் வருதுன்னு அர்த்தம். உடல் பரமாத்மாவின் மேற்பார்வையில் கீழ் ஜட இயற்கையின் தயாரிக்கப்பட்டுள்ளது. உடல் சம்பந்தமாக அல்ல. ஆசைகளின் காரணத்தினால் ஒருவன் துன்புறுவதற்கான சூழ்நிலைகளிலோ இன்புறுவதற்கான சூழ்நிலைகளிலோ வைக்கப்படுகிறான். இத்தகைய பார்வையுடன் உண்மையிலேயே காண்பவனாகிறான். இத்தகைய பார்வையுள்ளவன் உண்மையிலே பார்வையுள்ள ஞானத்தை அவன் ஈஸியா அவனால் பெற முடியும். இந்த அறிக்கை ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுவதோ இல்லை. சரி, இது வந்து எக்ஸ்பிளனேஷன். ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுவதோ இல்லை. இதுக்கு இங்கே எக்ஸ்பிளனேஷன். இதுக்கு ஸ்லோகம் படிங்க. 33. यथा सर्वगतं संस्यात् आकाशं नोपलिप्यते सर्वत्र अवस्थितो देहे तदात्मानोपलिप्यते. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கிறது. நல்லா கவனிச்சுங்கோ. ஆகாயம் எதோடையாவது சேர்ந்திருக்கா? எதோடையும் சேராது. தனியே ஆகாயம் தனியா இருக்கும். அது போல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. நம்ம இதயத்துல இருக்கு, ஆனா உடலோட சேர்ந்து இருக்காது. உடல்ல உட்கார்ந்து அந்த உடலுக்கு ஒரு உயிர் கொடுத்து ஆட்டி வச்சிருக்கு, அவ்வளவுதான். அப்புறம் அது அந்த உடல் ஒழுங்கா ஆட்டி வைக்க முடியல அப்படின்னா அது அந்த உடலை விட்டுட்டு போயிடும். அதை புரிஞ்சுருந்தெல்லாம் அவ்வளவுதான். அது நமக்கு பகவத்கீதையை புரிஞ்சுன்னு அர்த்தம். நான் உடல் அல்ல, ஆத்மா. அதாவது நீர், மண், மலம் என்று என்னவெல்லாம் இருக்கின்றதோ எல்லாவற்றிலும் காற்று புகுகிறது. இருப்பினும் அது எதனிடம் கலப்பதில்லை. எதுலையாவது கலக்கிறதா? நம்ம நீர் குடிக்கிறோம், அதுல காற்று இருக்கு. மண்ணில் பார்த்தீங்கன்னா மண்ணில் ஏர் இருக்கு இல்லையா? மண்ணில் ஏர் இருக்கும். அதே மாதிரி மலம் ஃபீசிஸ் அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அது எல்லாத்துலேயும் காற்று இருக்கு. ஆனா அந்த காற்று எதோடையாவது சேர்ந்துக்கிறதா? எதனோட கலப்பது. அது போலவே உயிர் வாழி பல்வேறு விதமான உடல்களில் அமைந்திருந்தாலும் தனது நுண்ணிய தன்மையினால் அவற்றிலிருந்து தனித்து விளங்குகிறது. என்னென்ன? நீர், மண், மலம் எல்லாத்தையும் காற்று இருக்கு, இருந்தாலும் எதனுடன் கலப்பதில்லை. ஆகாயம் இன்னொரு எக்ஸாம்பிள். எதனுடன் கலக்காமல் தனியாயிருது. அது போல ஒவ்வொருடைய இதயத்திலும் உள்ள ஆத்மாவானது இந்த உடல்ல தான் இருக்கு, இருந்தாலும் ஆத்மா உடலோட கலப்பது இல்லை. ஓகே. எஸ் மா 34 படிங்க. Yes, Mataji. यदा भूत पृथक् भावम् एकस्थम् अनुपश्यति तत एव च विस्तारम् ब्रह्म सम्पद्यते तदा. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவது போல உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகிறது. இது எவ்வளவு அழகான எக்ஸாம்பிள் இல்ல? சூரியன் உலகத்துக்கு ஃபுல்லுத்துக்கும் வெளிச்சம் கொடுக்குது போல, ஃபுல்லுத்துக்கும். ஆனா நம்ம இதயத்துல உட்காந்துக்கிற ஆத்மா நம்ம உடலுக்கு வெளிச்சம் கொடுக்கிறது. அவ்வளவுதான். அண்டர்ஸ்டுட் இல்லையா? மொத்த கம்ப்ளீட்டா சூரியன் பிரபஞ்சம் முழுவதும் பிரகாசமாக்குவதை போல நம்ம உடலில் உள்ள ஆத்மா
இதயத்தில் வீற்றிருக்கிற ஆத்மா நாம் தன்னுடைய உணர்வினால், எதனால் வருதுங்கிறது, உணர்வினால் உடல் முழுவதும் பிரகாசப்படுத்தப்படுகின்றது. பகவத்கீதையின் சூரியனும் சூரிய கதிர்களும் உதாரணமாக கொடுக்கப்பட்டுள்ளன. சூரியன் அகிலம் முழுவதையும் பிரகாசப்படுத்துவது போல ஆன்மீக ஆத்மா உடலின் இதயத்தில் அமைந்திருந்தாலும் உணர்வின் மூலம் உடல் முழுவதையும் பிரகாசப்படுகிறது. உணர்வானது ஆத்மா இருப்பதற்கு சாட்சியாக விளங்குகிறது. ஆத்மா இருக்குங்கிறதுக்கு சாட்சி என்ன? உணர்வு. ஓகேயா? லாஸ்ட் ஸ்லோகம் 35. Yes, Mataji. Kshetra Kshetranyayor evam antaram jnana chakshusha bhuta prakriti moksham cha ye viduryanti te param. உடலுக்கும் உடலின் உரிமையாளருக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகிறார்கள். உடலின் உரிமையாளர் பரமாத்மா ஆகியவற்றின் இடையிலான வேறுபாட்டை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது இந்த அத்தியாயத்தில் விளக்கம். இதுவே முக்திக்கான வழி. இதை தெரிஞ்சிருந்தானா முக்திக்கு வழி. 35 ஸ்லோகம் ஆயிடுச்சு. ஸோ அர்ஜுனோட 6 கேள்விகள். சேத்திரம் மற்றும் சேத்திரங்க ஞானத்தின் விளக்கம் பார்த்தோம். அறிவை பெறுவதற்கான செயல்முறை, ஏயம்னா என்ன, அறிவின் பொருள், பிரகிருதி, புருஷா மற்றும் ஒன்றியம், அறிவின் பார்வை, இத்தனையும் பார்த்தோம். இதோட இந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. ஆனா இது உங்களுக்கு அவ்வளவு தூரத்துக்கு புரிஞ்சிருக்குமா புரியாதா, 50% புரிஞ்சிருந்தாலும் கவலை இல்லை. மறுபடியும் படிச்சேன்னாக்கா உங்களுக்கு புரிஞ்சு போகும். உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்லிடுறேன். ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள கதைகள்ல விஷ்ணு பகவானிடம் சரணமடைந்தவர்களை அவர் எப்படி காப்பாற்றுகிறார் என்பதை தெரிவிது. கஜேந்திரன் என்ற யானைகளின் தலைவனம் கூட்டத்தோட திரிகூட முறையில வாழ்ந்து வந்தான். ரொம்ப பலசாலி. அவன் தன்னுடைய பலம் பற்றி மிகவும் ரொம்ப பெருமையா இருந்தான். ஒரு நாள் கஜேந்திரன் தன்னுடைய கூட்டத்தோடு பெரிய குளத்துக்கு போய் தண்ணியில இறங்கி தண்ணியை தும்பிக்கால பீச்சி அடிச்சு விளையாடுறது. அப்போ வெயில் காலம் அது, நல்லா ஜாலியா விளையாடுறது. அப்போ ஒரு முதல்ல கஜேந்திரன் கால்களை பிடிச்சுக்கிட்டு கஜேந்திரனுக்கு ரொம்ப வலி கொடுத்தது. அது யாருக்கு காலை விடுவிக்க ஆணமுட்டும் பண்ணி பார்த்து அது பண்ண முடியல. கஜேந்திரன் தன்னை விடுவிக்க முயன்றது. ஆனால் முதலில் தனது பற்களால் ஆழமாக கஜேந்திரனை கடித்து காயப்படுத்தியது. இந்த நிலையில் கஜேந்திரன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள பகவான் கிருஷ்ணனிடம் சரணமடைய தீர்மானித்தான். கடவுள் விஷ்ணுவின் நாமத்தை பாடலாக பாட ஆரம்பித்தான். அதுக்கு பேர் தான் கஜேந்திர ஸ்துதின்னு பாடுறது. இப்ப தெரியும், நமக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம். அதுதான் அந்த கஜேந்திர ஸ்துதி. பகவான் உடனே முதலில் இருந்த இடத்துக்கு ஓடி வந்தார். கஜேந்திரன் கடவுளிடம் மண்டியிட்டு நன்றியுடன் பகவான் விஷ்ணுவை பார்த்தான். கடவுளே கஜேந்திரனுக்கு மோட்சத்தை எடுத்தார். கஜேந்திரன் பூர்வ ஜென்மத்தில் இந்திரியும்னா என்ற அரசனோடாக இருந்தான். அவன் விஷ்ணுவின் சிறந்த பக்தன். அகஸ்திய முனிவர் அரசன் தன்னை மதிக்காததால் அடுத்த ஜென்மத்தில் நீ ஒரு யாரையாக பிரிக்க கடவுதே என்று சபித்திருந்தார்கள். யாரு? அகஸ்திய முனிவர். அதனால முதலையும் தன்னுடைய முந்திய பிறவி அதே மாதிரி முதலே அது என்ன பண்ணுது, முந்திய பிறவில ஹூ அப்படின்னு அரசனா இருந்தது. அரசனும் தேவாலா என்ற முனிவரும் குளத்தில் சூரிய பகவானிடம் பிரார்த்திக்க கொண்டிருந்தார்கள். அப்போ அரசன் முனிவரின் கால்களை இழுத்து விட்டான். அதனால் அவனது முனிவர் சபித்திருந்தார். அரசர் அவனிடம் மன்னிப்பு கேட்டார். அரசர் தான் செய்து தவற்றிற்காக வருத்தப்பட்டார். ஆனால் முனிவர் சிறிதும் கொஞ்சம் போல சாந்தமடைஞ்சு நீ அடுத்த ஜென்மத்தில் பகவான் விஷ்ணுவின் கருணினால் முக்தி அடைவாயாக என்று தெரிவித்தார். இந்த கஜேந்திர மோட்சம் கதை அகங்காரத்தாலும் கர்வத்தாலும் ஏற்பட்டது. நாமும் இந்த வாழ்க்கையில் அகங்காரத்தையும் கர்வத்தையும் கையாள முயல்வது தவறு. கடவுளின் திருப்பாதங்களில் சரணடைவதே சிறந்த வழி. அதாவது பகவான்கிட்ட சரணடையில அகங்காரம்ங்கிறது இருக்கக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக ஸ்லோகம் சொல்றேன். வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்துபியோ வச்ச பதித்தா நாம் பாவனேபியோ வைஷ்ணவிபியோ நமோ நமக. எல்லாரும் சொல்லுங்க கூடவே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா. எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. Om Tat Sat Iti Srimad Bhagavad Gitasu Upanishadsu Brahma Vidyayam Yoga Shastre Shri Krishna Arjuna Samvade Kshetra Kshetranyo Vibhaga Yogo Nama Trayodashodhyayah.